கவிசாரல் கேட்கலாம். வழங்குகிறார் தாமரைக்கண்ணி அவர்கள். பெண்ணே பெண்ணே, நீதான் நாட்டின் கண்ணே கண்ணே. யாருக்கும் நீ என்றும் அடிமையல்ல, எவருக்கும் சிறிதும் சளைத்தவளும் அல்ல. கூட்டிற்குள் அடங்கும் பறவையாய் நீ, வீட்டிற்குள் அடங்கி முடங்கிவிடாதே என்று அன்றே பாடினார் முண்டாசு கவி. ஆணுக்கு பெண் சரிநிகர் இப்புவி மேலே. அன்று பலரால் அலட்சியப்படுத்தப்பட்டாய், அவமானத்தால் தலைகுனிந்து நின்றாய், ஓரமாக ஒதுக்கப்பட்டாய், விலகியும் நின்றாய். இன்று விழித்தெழுந்து ஒய்யாரமாய் நடை போடுகின்றாய். வீட்டை கூட்டி பெருக்கி மெழுகுவதற்கும் வாசலில் அழகாய் கோலம் போடுவதற்கும் மட்டுமல்ல நீ, அரசாங்க உயர் பதவியிலும் நல் அரசாளும் பீடத்தில் ராணியாக திகழ்ந்து காட்டிவிட்டாய். நாகரீக உடையணிய தயங்கிய நீ இன்று பல மேடையேறியல்லவா முழங்குகின்றாய். அழகி போட்டி, சமையல் போட்டி என்று கலந்து கொண்ட நீ அறிவு போட்டி, ஆசிய விளையாட்டுப் போட்டியிலும் கலக்குகின்றாயே. பெண்ணே, ஆணுடன் சேர்ந்து வாழ்வது தவறல்ல, அவர்களையே சார்ந்து வாழ்வது சரியல்ல. குடும்பத்தை தாங்கி நிற்கும் ஆணிவேர் குறை கூறினாலும் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். உனக்கு நிகர் வேறு யார்? ஆற அமர சாப்பிடக்கூட நேரமில்லாமல் அடித்து பிடித்து பணிக்கு செல்கின்றாய். உழவு தொழிலும் செய்கின்றாய், வாய்க்கு ருசியாக உணவும் சமைக்கின்றாய். பட்டிமன்றம் முதல் பாராளும் மன்றம் வரை பார்ப்போர் அசரும் வண்ணம் கொடிகட்டி பறக்கின்றாய். எட்டா உயரத்தில் பறக்கும் ஆகாய விமானத்தை எளிதாய் ஓட்டியும் காட்டுகின்றாய். பிரசவ வலியை தாங்கும் உனக்கு விண்வெளி பயணம் கடினமா? கண்ணுக்கு எட்டா தூரத்தில் சிக்கி மண்ணுக்கு திரும்ப இயலாத சூழ்நிலையிலும் மனம் கலங்கவில்லையே. சீரிப்பாயும் சிங்கமானாய், எவரெஸ்ட் மலையேறி செல்லும் வீர பெண்மணியானாய். எதிரிகளை வீழ்த்த இராணுவத்தில் சேர்ந்தாய், எகிரி வீழ்த்தும் மல்யுத்த வீராங்கனையானாய். பெண் என்றால் பேதைகள் என்றவர்கள் இன்று மேதைகள் என புகழ வைத்தாய். பெண்ணுக்கு பாதுகாவல் என்ற நிலை மாறி பலரை பாதுகாக்கும் காவல்துறை அதிகாரியானாய். இப்போதுதான் பலருக்கும் புரிந்தது பெண்ணின் மகத்துவம், அவர்களுக்கென்றே இருக்கும் சில தனித்துவம். உடலாலும் உள்ளத்தாலும் மென்மையானவள். மெல்லியது தேகம், ஆனால் செயலிலோ வேகம். பொன்னிற்கு தரும் மதிப்பை பெண்ணுக்கு தாருங்கள். பெண்கள் இல்லாத மண்ணில் விண்ணிலிருந்து கூட மழை துளி விழாது. உன் முயற்சியால் உயருவாய் பெண்ணே, ஆனால் காரணம் 1000 பேசுவர் பின்னே. செவி கொடுத்து கேளாதே கண்ணே, சிகரம் தொட்ட பின் சிரம் தாழ்த்துவர் உன் முன்னே. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று அன்று முண்டாசு கவி பாடிச் சென்றார். அவர் கனவெல்லாம் இன்று நினைவாகிவிட்டது. அன்று பெண்களை குத்துவிளக்கு, குலவிளக்கு என்று முகஸ்துதி பாடி வீட்டிலேயே முடக்கி வைத்தார்கள். ஆனால் இன்று பெண்கள் அனைத்து துறைகளிலும் தங்கள் கால் தடத்தை பதித்து வெற்றி நடை போடுகிறார்கள். விண்வெளி ஆராய்ச்சி கூடத்தில் அல்லமா பெண்கள் இருக்கிறார்கள், இராணுவத்திலும் பணிபுரிகிறார்கள். பெண்கள் இல்லாத உலகத்தில் இன்று எதுவுமே இல்லை என்ற நிலை வந்துவிட்டது. எங்கெங்கு காணினும் பெண்களடா என்று பாரதியார் இன்று இருந்தால் பாடியிருப்பார் போல் இருக்கிறது. அந்த அளவிற்கு பெண்கள் முன்னேறி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. காணும் காட்சிகள் யாவும் கண்களுக்கு அழகுதான். பார்க்க தெரிந்தவனுக்கு, பார்த்து பார்த்து ரசிக்க தெரிந்தவனுக்கு இயற்கையெல்லாம் அழகு. இறைவன் படைப்பெல்லாம் அழகு. மண்ணில் தோன்றியவையெல்லாம் அழகு. எண்ணத்தை கொள்ளை கொள்வதெல்லாம் அழகோ அழகு. தென்றலாய் வீசும் காற்று அழகு. அக்காற்றில் அசைந்தாடும் தென்னங்கீற்றுகள் அழகு. கீற்றிலிருந்து பறக்கும் ஓசை அழகு. ஓசை செவியில் விழும்போது அழகோ அழகு. விடியலில் பறவைகள் எழுப்பும் சத்தம் அழகு. விடிந்ததை கூவும் சேவலின் கூவல் அழகு. கூட்டமாய் பறக்கும் பறவைகள் அழகு. தோகை விரித்து ஆட்டமாடும் மயில் அழகோ அழகு. வானில் வரும் வட்ட நிலா அழகு.
வசீகரமாய் மின்னும் நட்சத்திரங்கள் அழகோ அழகு. சாரலாய் விழும் மழை துளிகள் அழகு. மழை துளிகள் பட்டு வரும் மண்ணின் வாசம் அழகோ அழகு. ஆர்ப்பரிக்கும் நீலக்கடல் அழகு. அதில் அசைந்து வரும் அலைகள் அழகு. அலைகளின் மேல் படர்ந்திருக்கும் நுரைகள் அழகு. நுரைகள் கரைந்து நீராய் காலை தொடுவது அழகோ அழகு. மண்ணில் நிறைந்திருக்கும் மரம் செடி கொடிகள் அழகு. செடி கொடிகளில் பூத்திருக்கும் பூக்கள் அழகு. பூக்களில் அமர்ந்திருக்கும் வண்டுகள் அழகு. வண்டுகளின் ரீங்கார ஓசை அழகோ அழகு. புல்லில் படர்ந்திருக்கும் பனித்துளிகள் அழகு. பனித்துளிகளில் தெரியும் சிறு பிம்பங்கள் அழகு. வானை முட்டி நிற்கும் மலைகள் அழகு. மலையின் வில் அருவிகள் அழகோ அழகு. பறந்து விரிந்திருக்கும் ஆகாயம் அழகு. ஆகாயத்தில் உதிக்கும் ஆதவன் அழகு. ஆதவன் வானவர் கண்டு மலரும் தாமரை அழகு. தாமரை பூக்கள் நிறைந்திருக்கும் குளங்கள் அழகோ அழகு. வளைந்து வளைந்து ஓடும் நதிகள் அழகு. நதியில் துள்ளி குதிக்கும் மீன்கள் அழகு. மீனை கொத்தித் தின்ன காத்திருக்கும் கொக்கு அழகு. சொக்க வைக்கும் புள்ளிமான்கள் அழகோ அழகு. பெருத்த உடலை கொண்ட யானை அழகு. சிறுத்திருக்கும் சிட்டெரும்புகள் வரிசையாய் செல்லுவது அழகு. உயரமாய் வளர்ந்திருக்கும் ஒட்டகச் சிவிங்கி அழகு. கண்களை உருட்டி பார்க்கும் ஆந்தையும் அழகு. சிட்டென்று பறக்கும் சிட்டுக்குருவிகள் அழகு. பிடரி சிலிர்த்து கம்பீரமாய் நிற்கும் சிங்கமோ அழகோ அழகு. பாட்டு பாடும் கருத்த குயிலும் அழகு. மழலை பேசும் பச்சை கிளிகளும் அழகு. பசுமை நிறைந்த கிராமங்கள் அழகு. இனிமை சொட்டும் பேச்சு அழகு. இளமையில் கல்வி கற்பது அழகு. முதுமையிலும் இளமையாய் மின்னுவது அழகோ அழகு. பெண்ணின் புன்னகை அழகு. பொக்கைவாய் பாட்டியின் சிரிப்பும் அழகு. தடிவூன்றி நடக்கும் தாத்தாவின் நடை அழகு. அடிமேல் அடி வைத்து நடக்கும் மழலையின் நடை அழகோ அழகு. கவிஞனின் பார்வைக்கு பார்ப்பதெல்லாம் அழகு. ஓவியனின் கண்களுக்கு பட்ட மரமும் அழகு. செதுக்கும் சிற்பிக்கு பாராம் கல்லும் அழகு. பொன்னை உருக்கும் தட்டானுக்கு தங்கம் அழகோ அழகு. கூடி வாழும் குடும்பங்கள் அழகு. நம்மை தேடி வரும் உறவுகள் அழகு. விட்டு கொடுத்து வாழும் மனைவி அழகு. அவளை விட்டு கொடுக்காமல் பேசும் கணவன் அழகோ அழகு. உண்மையான நட்பு அழகு. உழைப்பில் வெளிவரும் வியர்வை அழகு. பொறாமையில்லா போட்டி அழகு. போட்டியில் தோல்வியை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் அழகோ அழகு. ஏழ்மையிலும் நேர்மையாய் வாழ்வது அழகு. உயர்விலும் பணிவாய் நடந்து கொள்வது அழகு. ஆடம்பரமில்லா வாழ்க்கை அழகு. அகங்காரம் இல்லா பதவி அழகோ அழகு. தித்திக்கும் முத்தமிழ் அழகு. எத்திக்கும் பரவியிருக்கும் திருக்குறள் அழகு. இனிக்கும் இரு இதிகாசங்கள் அழகு. ஐம்பெரும் காப்பியங்கள் அழகோ அழகு. வறுமையில்லா இந்தியா அழகு. எங்கும் வளமை கொளித்தாள் அழகு. எல்லோருக்கும் எல்லாம் என்ற பொது உடைமை அழகு. என்றும் நாங்கள் இந்தியர் என்ற ஒற்றுமை அழகு. அடிமையற்ற வாழ்வு அழகு. ஆனந்த சுதந்திரம் அழகோ அழகு. இறைவன் படைத்த அனைத்துமே அழகுதாங்க. நமக்குத்தான் அதை ரசிக்கத் தெரியவில்லை, ரசிக்கவும் நேரமில்லை. நிலையில்லாத அழகில் மயங்கி திரிகின்றோம். உண்மையான அழகு எது தெரியுமா? கள்ளமில்லாத சிரிப்பு, பொறாமையில்லாத நட்பு, அளவான ஆசை, அடுத்தவருக்கு கொடுத்து மகிழ்வது, அடுத்தவர் முகத்தில் மகிழ்ச்சியை பார்ப்பது, நம்மால் முடிந்ததை பிறருக்கு கொடுப்பது. இதுதாங்க உண்மையான அழகு. இவையெல்லாம் அழகுதாங்க. ஆசையில்லா மனிதன் அகிலத்தில் யாரும் இல்லை. ஆசைப்படுவதற்கு அதிகமான தகுதி தேவையில்லை. ஆசைகள் நியாயமானது. ஆசைகள் அளவானது. ஆசைகள் நிறைவேறும்போது ஆசைக்கோர் அர்த்தமாகிறது. ஏழைக்கோ ஒருவேளை உணவு கிடைக்க வேண்டுமென்ற ஆசை. ஏமாற்றுபவனுக்கு ஏமாற ஆள் கிடைக்க வேண்டுமென்ற ஆசை. சிலருக்கு கோடி கோடியாய் பணத்தில் புரள ஆசை. சிலருக்கு கோவில் கோவிலாக சென்று புண்ணியம் சேர்க்க ஆசை. கேட்டதெல்லாம் வாங்கித் தர வேண்டுமென்பது மனைவியின் ஆசை.
கேட்காமலேயே தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டுமென்பது கணவனின் ஆசை. அயல்நாட்டிலே வசிக்க வேண்டுமென்பது மகனின் ஆசை. ஆயுள் முடியும் வரை மகனோடு வாழ நினைப்பது தாயின் ஆசை. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற ஆசைப்படு. அடுத்தவரை போலவே வாழ வேண்டும் என்று ஆசைப்படாதே. இருப்பவன் தன்னிடம் இல்லாத பொருளின் மேல் ஆசைப்படுகிறான். இல்லாதவனோ இருப்பவனைப் போல வாழ ஆசைப்படுகிறான். தவழும் குழந்தைக்கு நடக்க ஆசை, நடக்கும் குழந்தைக்கு ஓட ஆசை. நடந்து செல்பவனுக்கு மிதிவண்டியில் செல்ல ஆசை, மிதிவண்டியில் செல்பவனுக்கோ மகிழுந்தில் செல்ல ஆசை. கடலைப் போல் விரிந்த ஆசை இருந்தாலும் நிறைவேற்ற கடவுள் ஆசைப்பட வேண்டுமல்லவா? அதிகாரத்தோடு வாழ ஆசைப்படலாம், பிறரை அடிமைப்படுத்தி வாழ ஆசைப்படாதே. பலர் மதிக்க வாழ ஆசைப்படு, பலரை மிதித்து வாழ ஆசைப்படாதே. உனக்கென உள்ளதை வைத்து வாழ ஆசைப்படு. நீ வாழ பிறரிடம் உள்ளதை பறித்து வாழ ஆசைப்படாதே. மனம் விட்டு பேச ஆசைப்படு, பிறர் மனம் நோக பேச ஆசைப்படாதே. ஆலமரம் போல் பலருக்கு நிழலாய் இருக்க ஆசைப்படு, அடுத்தவர் நிழலில் குளிர்காய ஆசைப்படாதே. உழைத்து முன்னேற ஆசைப்படு, பிறர் உழைப்பில் உட்கார்ந்து சாப்பிட ஆசைப்படாதே. உன்னால் முடிந்ததை பிறருக்கு கொடுத்து வாழ ஆசைப்படு, பிறர் தருவதை தடுத்து கெடுத்து வாழ ஆசைப்படாதே. சுவையில்லாத உணவை உண்ண முடியாது, ஆசையில்லாத வாழ்க்கையை வாழ முடியாது. அளவோடு இருந்தால் ஆசை, அளவிற்கு மிஞ்சினால் பேராசை, பேராசை பெருநஷ்டம். இஷ்டம் நஷ்டமாகக்கூடாது, பிறருக்கு கஷ்டமாகிவிடும். ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே. ஆசையில்லா மனிதன் இல்லை. முற்றும் துறந்த முனிவர்க்கு கூட இறைவனை நேரில் பார்க்க ஆசைதான். ஆசை இருந்தால்தாங்க நாம நினைத்ததை சாதிக்க முடியும், நினைத்ததை அடைய முடியும். ஆனால் அது பேராசையாக மாறக்கூடாது, மாறவும் விடக்கூடாது. வாழ்க்கை வாழ்க்கை என்பது சிலருக்கு நினைத்தாலே இனிக்கும், சிலருக்கு கசக்கும், சிலருக்கு வெறுக்கும், சிலருக்கு பிடிக்கும். இலைகள் நிறைந்த மரம் போன்றது சிலரின் வாழ்க்கை, இலைகள் உதிர்ந்த பட்ட மரம் போன்றது சிலரின் வாழ்க்கை. பூத்து குலுங்கும் பூஞ்சோலையாய் மின்னும் சிலரின் வாழ்க்கை, பாலைவனம் போல் வறண்டு போயிருக்கும் சிலரின் வாழ்க்கை. வாழ்க்கையை வாழ்ந்து பார், ஆணவத்தோடு வாழாதே, அனைவரையும் அரவணைத்து வாழ். பொறாமையோடு வாழாதே, வருவதை பொறுத்து கொண்டு வாழ். அடுத்தவரை பார்த்து ஏக்கம் கொண்டு வாழாதே, அடுத்து என்ன செய்யலாம் என்று சிந்தித்து வாழ். பிறரை மிதித்து வாழாதே, பலர் மதிக்கும்படி வாழ். கண்டபடி வாழ்க்கையை வாழாதே, பலரும் உன்னை கண்டுகொள்ளும்படி தனித்துவமாய் வாழ். பிறரை தூற்றி தூற்றி வாழாதே, உலகம் உன்னை போற்றி புகழ வாழ். ஈன்றவர் தலைகுனியும்படி வாழாதே, பிறர் தலை வணங்கும்படி வாழ். உண்பதும் உடுப்பதும் மட்டுமல்ல வாழ்க்கை, உழைப்பதும் உயர்வதும் தான் வாழ்க்கை. பல நூல்களை கற்று அறிஞனாக விளங்குவது மட்டுமல்ல வாழ்க்கை, கற்றதில் சிலவற்றையாவது பின்பற்றி நடப்பதே வாழ்க்கை. கோடி கோடியாய் பணம் சேர்ப்பது மட்டுமல்ல வாழ்க்கை, உன்னை தேடி நாடி வருபவர்க்கெல்லாம் உதவிக்கரம் நீட்டுவதே வாழ்க்கை. உனக்காக வாழ்வது மட்டுமல்ல வாழ்க்கை, உன் நிழலில் பலர் வாழ வழி செய்வதே வாழ்க்கை. விரும்பியது கிடைக்காவிட்டாலும் இறைவன் உனக்கென விரும்பிக் கொடுத்ததை இழக்காமல் வாழ். கடந்த காலத்தை எண்ணி கவலைப்பட்டு வாழாதே, கண்முன்னே தெரியும் நிகழ்காலத்தை இன்பமுடன் எதிர்கொண்டு வாழ். இளமையில் தவறான பழக்கத்திற்கு அடிமையாகி ஆட்டம் போட்டு வாழாதே, முதுமையில் ஆடாமல் நிற்க நல்ல வழியை தேடிக்கொள்ள வாழ். மேடு பள்ளங்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை, ஏறும்போதும் இறங்கும் போதும் நிலை தடுமாறாதே. நிரந்தரமற்ற வாழ்க்கையில் நிலைக்காத செல்வத்தை தேடி அலைந்து நிரந்தரமாக நிம்மதியை தொலைத்து விடாதே. கேட்டது கிடைக்கவில்லை என்றதும் பிறர் வாழ்க்கையை அவரிடம் கேட்காமலே பறித்து விடாதே. உனக்காக காலத்தையும் நேரத்தையும் செலவிடும் எந்த உறவுகளையும் உதறி தள்ளாதே. உன் வாழ்க்கையை உனக்கே அமைத்துக் கொள்ள வழி தெரியாமல் உள்ளத்தில் கோபமும் பிறருக்கு சாபமும் தராதே. விதைக்கும் விதையனைத்தும் முளைத்து வருவதில்லை, அதுபோலத்தான் வாழ்க்கை. சிலர் மேல்மட்டத்தில் இருப்பர், சிலரோ கீழேயே தங்கிவிடுவர்.
விதியே என்று சகித்துக்கொண்டு வாழாதே. மதியை பயன்படுத்தி மகிழ்ச்சியுடன் வாழ். பிறரை குறை கூறிக்கொண்டே வாழ்வது வாழ்க்கையல்ல. உன் குறையை உணர்ந்து திருத்திக் கொண்டு வாழ்வதுதான் வாழ்க்கை. தெரியாததை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு வாழ். தெரியும் தெரியும் என்ற அகந்தையுடன் வாழாதே. பிறர் முதுகில் ஏறி பயணம் செய்து கொண்டு வாழாதே. எனக்கு நானே என்று நெஞ்சை நிமிர்த்தி வாழ். வாழ்க்கையில் உன்னை உயர்த்தி கொள்ள பிறரை தாழ்த்தி பேசாதே. நீ நல்லவன் என காட்டிக்கொள்ள பிறரை கெட்டவனாக்கி காட்டாதே. உன்னை ஏற்றிவிட்டவர்களை எட்டி உதைத்துவிட்டு வாழாதே. தரமற்ற வாழ்க்கையை வாழாதே. உன் தராதரம் தெரிந்து வாழ். வாழ்க்கையை ஒரு முறைதான் வாழப்போகிறோம். அதை ஆனந்தமாக ஆரோக்கியமான எண்ணங்களோடு இருப்பதை கொண்டு இனிதாக வாழ். அவமானங்களை தாங்க கற்றுக்கொள். அடங்கி முடங்கி விடாதே. அவமதிப்பவர்களை அலட்சியப்படுத்து. கேலி செய்பவர்களை கண்டுகொள்ளாதே. பழி போடுபவர்களைக் கண்டு பயப்படாதே. இழிவுபடுத்துபவர்களைக் கண்டு இடிந்து போகாதே. புண்பட பேசுபவர்களைக் கண்டு புதைந்து போகாதே. உன்னை அதிகமாக புகழ்பவர்களை நம்பி விடாதே. காரியவாதிகளை கண்டுகொள்ளாதே. வாழ்க்கையை கஷ்டப்பட்டு வாழாதே. இஷ்டப்பட்டு வாழ். சலிப்புடன் வாழாதே. களிப்புடன் வாழ். கடனே என்று வாழாதே. கடமையை செய்து வாழ். நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டு வாழ். நல்லவன் என பெயரெடுத்து வாழ். நாம் போகும் பாதை சரியாக இருந்தால் சேரும் இடமும் சரியாக இருக்கும். வழிவகை தெரிந்து வாழ். வழிமாறி வாழாதே. இறக்கும் வரை இன்பமாக வாழ். நீயும் வாழ், பிறரையும் வாழவிடு. வாழ்க்கை வாழ்வதற்கே. வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும், ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும். இதுதாங்க வாழ்க்கையின் தத்துவம். வாழ்க்கை என்பது ஏற்ற இறக்கம் நிறைந்தது. ஆனால் எந்நிலையிலும் நம் குணம் மனம் இரண்டுமே மாறக்கூடாது. என்னடா வாழ்க்கை என்று சலிக்கக்கூடாது. இதாண்டா வாழ்க்கை என்று எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நம் வாழ்க்கை தடமாறாமல் இருக்கும். அதுதான் உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கை வாழ்வதற்கே. ஒட்டி பிறந்தவர்கள் மட்டும் உறவுகள் அல்ல. எட்டி நின்று நம்மை நேசிப்பவர்களும் உறவுகளே. இன்பம் தரும் உறவுகளும் உண்டு. இன்பத்தை பறிக்கும் உறவுகளும் உண்டு. நமக்காக உயிரை கொடுக்கவும் தயங்காத உறவுகள். நம் கண்ணில் வழியும் நீரை துடைக்கும் உறவுகள். கவலைகள் மறந்து மடிசாய உறவுகள். நம் களிப்பில் மட்டுமே கலந்து கொள்ளும் உறவுகள். அனல் போன்ற வார்த்தைகளை கக்கும் உறவுகள். அன்பாய் அரவணைக்கும் சில உறவுகள். வார்த்தைகளில் மட்டும் பாசம் காட்டும் உறவுகள். நமக்காக வரிந்து கட்டிக்கொண்டு சண்டை போடும் சில உறவுகள். பணம் பார்த்து பழகும் சில உறவுகள். நம் குணம் பார்த்து நாடி வரும் சில உறவுகள். தேவைக்காக சில நிமிடங்கள் சிரித்து பேசும் உறவுகள். நம் தேவையறிந்து உதவிக்கரம் நீட்டும் சில உறவுகள். குற்றம் குறைகளை கண்டுபிடிப்பதற்கென்றே சில உறவுகள். நம் குறைகளை கூட பெரிதாக எடுத்துக்கொள்ளாத சில உறவுகள். நாம் பேசினால்தான் பேசும் சில உறவுகள். நாம் பேசினாலே விலகிச் செல்லும் சில உறவுகள். நம் உயர்வை கண்டு பொறாமைப்படும் சில உறவுகள். நாம் உயர கை கொடுக்கும் சில உறவுகள். வாய் தவறி விழுந்த வார்த்தையால் விலகிப் போகும் உறவுகள். வார்த்தைகளை மறந்து மன்னிக்கும் சில உறவுகள். நம்மை புரிந்து கொண்டு உறவாடும் உறவுகள். நம்மிடம் எதையாவது எதிர்பார்த்து உறவாடும் சில உறவுகள். சண்டை போட்டாலும் சமாதானமாகி பேசும் சில உறவுகள். இறுதி வரை இருமாப்புடன் பேசாதிருக்கும் சில உறவுகள். மனதில் காயத்தை ஏற்படுத்தும் சில உறவுகள். மருந்தாகி இதமாய் பேசும் சில உறவுகள். நம்மிடம் உண்மையாய் பழகும் சில உறவுகள். நம்மிடம் உறவாடிக்கொண்டே கிடுக்கும் சில உறவுகள். உதட்டால் உறவாடும் சில உறவுகள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் சில உறவுகள். சொத்துக்காக சொந்தம் கொண்டாடும் சில உறவுகள். சொந்தமே ஆனாலும் சுரண்டி வாழும் சில உறவுகள். நம்மை மதிக்காத உறவுகளை நாம் மனதாலும் நினைக்காமல் இருப்பது சிறந்ததே. பசிக்கு தேவை உணவு. சிலருக்கு பணம் தேவைப்படும் வரை உறவு. ஊசி போல் குத்திக்காட்டும் உறவுகளை தூசி போல் எண்ணி தட்டிவிட வேண்டும்.
ஏமாற்றும் உறவுகள் தேவையில்லை. நம்மை காப்பாற்றும் உறவுகள் ஒரு சில இருந்தாலே போதும். உண்மையான உறவில் பொய் இருக்காது, வேஷம் இருக்காது, நடிப்பு இருக்காது, எதிர்பார்ப்பு இருக்காது. உன்னை உனக்காகவே நேசிக்கும் உறவுகளை நேசி. உறவுகளை அரவணைத்து வாழ். ஆனால் உன் தன்மானத்தையும் சுயமரியாதையும் அடகு வைக்காதே. காக்கை கூட்டம் போன்ற உறவுகளை நம்பி வாழ்க்கையை இழக்காதே. நமக்கு துணிவுதான் உறவு. நமக்காக வாழ்பவர்கள் எல்லோருமே உறவுகள்தான். உறவுகள் ரயில் பயண உறவுகள் போல் இருக்கக்கூடாது. தூரத்தில் இருந்தாலும் ஆபத்து நேரத்தில் வந்து உதவுவதே சிறந்த உறவு. உறவுகளை உதறக்கூடாது, பிரியக்கூடாது. உறவுகள் இருந்தாலே நமக்கு யானை பலம்தான். உறவுகள் நம்மை சுற்றி இருந்தாலே நமக்கு யானை பலம்தான்.